சளி, இருமல், ஜுரம் என்னவா இருந்தாலும் இந்த ஒரு சூப் குடிச்சு பாருங்க, பறந்து போயிடும். சின்ன சைஸ் வெற்றிலையா இருந்தா ஒரு 3லேருந்து 4 எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 துளசி இலை போட்டுக்கோங்க. கொழுந்தா இருக்கிற கற்பூரவள்ளி போட்டுக்கோங்க. நல்லா அலசிட்டு 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, கொஞ்சமா உப்பு போட்டு நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. 200 ml தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க வெற்றிலை சாறை எடுத்து ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதும் ஒரு கிளாஸில் வச்சு ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்து குடிச்சு பாருங்க. ஜுரம், இருமல், சளிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.